வணக்கம் மக்களே, நான் உங்கள் கனகவேல். இது பைக்கர் டாக் தமிழ். சரிங்க, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா என்ஜின் ஹீட்டிங் இஷ்யூ ப்ளஸ் எக்ஸ்பல்ஸில் புது எக்ஸ்பல்ஸும் பழைய எக்ஸ்பல்ஸும் என்ஜினில் ஹீட்டிங் இஷ்யூஸ் இருக்குது. இந்த இஷ்யூஸை எப்படி ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு டெமோ வச்சு காட்ட போகிறேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு நார்மல் ஆயிலும் சிந்தட்டிக் ஆயிலும் ரெண்டுத்துக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் என்ன அப்படிங்கிறத லைவ் பர்ஃபார்மன்ஸ், லைவாக வண்டி எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுது அப்படிங்கிறது வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரியும் பண்ணி இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். ஸோ இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஃபுல் வீடியோவை பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு சூப்பர் சர்ப்ரைஸ் இருக்குது. இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் நம்ம எக்ஸ்பல்ஸ்க்காக தான் ஒரு முக்கியமான விஷயம் பண்ணியிருக்கு. அதுவும் இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். டெஸ்ட் 1 பார்த்துடலாங்க. இது வந்து நார்மல் என்ஜின் ஆயிலில் இருக்குது. வண்டியோட வந்த என்ஜின் ஆயிலில் ஃபர்ஸ்ட் சர்வீஸ் முடிஞ்சு அந்த என்ஜின் ஆயிலில் இருக்குது. ஸோ இப்போ வந்து என்கிட்ட டெம்பரேச்சர் கன்று இருக்குது. 38 டிகிரிஸ் சும்மா டெம்பரேச்சரே இருக்குது. இப்போ ஆயில் கூலர் வர இடத்துல தான் வந்து டெஸ்ட் பண்ண போகிறேன் நான். ரொம்ப வண்டி வந்து கூல் டவுன் ஆகி தான் நிற்கிது. ரொம்ப டைமும் டெம்பரேச்சரும் பார்த்துருவோம். ஆயில் கூலரில் ஏன் செக் பண்ணுறேன் அப்படின்னா, எப்படி இருந்தாலும் அந்த ஆயில் கூலர் தான் ஃபைனலாக ஹாட் ஆயிலை எடுத்து கோல்ட் பண்ணுறது. ஸோ அது எவ்வளோ எஃபெக்டிவாக இருக்குங்கிறத பொறுத்து தான் நம்மளோட ஆயில் விஸ்காசிட்டி, நம்ம கூலிங்கும் இன்னும் ஃபாஸ்ட்டாக இருக்கும் இந்த வண்டியில். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இப்போ நான் ஆயில் கூலரோட டெம்பரேச்சர் எடுக்க போகிறேன். ஸோ இப்போ வந்து கோல்டு ஸ்டேட்டில் இருக்குது. ஸோ அப்படியே டெம்பரேச்சர் இருக்குன்னு பார்ப்போம். ஸோ 41.1 டிகிரி செல்சியஸ் இருக்குது. இப்போ டைம் வந்து 4:04 PM. ஓகேங்க, நம்ம வந்து ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் ரைட் போவோம். வந்து நிறுத்திட்டு இந்த என்ஜின் ஆயில் வந்து எவ்வளோ நேரம் எடுக்குது கூல் டவுன் ஆகிறதுக்கு, அதாவது ஆப்டிமமாக அந்த டெம்பரேச்சர் வரதுக்கு, நம்ம செக் பண்ண டெம்பரேச்சர் திரும்பி வரதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுதுங்கிறத பார்த்துட்டு திரும்பி அந்த டெம்பரேச்சர்லேருந்து மில்லர்ஸ் ஆயில் ஊற்றிட்டு நம்ம திரும்பி இதே டெஸ்ட்டை ரிப்பீட் பண்ணுவோம் 5 கிலோமீட்டர்ஸ்க்கு. ரிப்பீட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருது, எவ்வளோ டைம் எடுக்குது அந்த ஆயிலுக்கும் இந்த ஆயிலுக்கும் கூல் டவுன் ஆகிறதுக்கு அப்படிங்கிறத வச்சு நம்ம இன்டர்வல் எவ்வளோ எடுக்குதுன்னு செக் பண்ணிக்கலாம். சரிங்க, இப்போ வந்து நம்ம ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நான் 0 பண்ணிக்கிறேன். ஸோ 5 கிலோமீட்டர்ஸ் ரன் பண்ணுறோம். டைம் வந்து 4:13. ஸோ இதுலேருந்து எவ்வளோ நேரம் ரன் ஆகுதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த ஆயிலில் வந்து எனக்கு கான்ஸ்டண்ட்டாக ஹீட்டிங் இஷ்யூ நிறைய இருந்துச்சு. நான் வந்து நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணேன். நிறைய பேர் வந்து எங்கிட்டையும் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால தான் இந்த டெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற முடிவில் பண்ணுறேன். ஸோ நான் இப்போ ஓட்டுற கண்டிஷன்ஸ் வந்து 2 தடவையும் இதே கண்டிஷன்ஸில் தான் ஓட்டுவேன். இது வந்து ஒரு மீடியமான ஒரு டிராஃபிக் இருக்கிற ஏரியாக்குள்ளே தான் போவேன். ஹீட் இருக்குங்க, பயங்கரமான ஹீட் இருக்குது. நல்ல வெயில் அடிக்குது, பயங்கர ஹீட் இருக்குது. ஸோ என்ஜின் வந்து சீக்கிரமாக ஹீட்டப் ஆகிடும். என்றைக்குமே வண்டி வந்து நம்ம ஃபஸ்ட்டு காலையில் மார்னிங் ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு வந்து ரன்னிங்கில் இருக்கணும். சும்மா ஒரு 5 செகண்ட்ஸ் 10 செகண்ட்ஸ்லாம் இல்லை, சாலிடாக ஒரு 2 மினிட்ஸ் ஆகுது வண்டி ரன் ஆகணும். 2 மினிட்ஸ் அட்லீஸ்ட் 120 செகண்ட்ஸ் ஆகுது வண்டி கண்டினியூஸாக ரன்னிங்கில் இருக்கணும். ரைஸ் பண்ணாமல் ஃபியூல் இன்ஜெக்டட் வண்டிங்க வந்து ஆல்ரெடி வந்து வார்ம் அப் பண்ணுறதுக்கு ப்ரோக்ராம் பண்ணியிருப்பாங்க. ஸோ நீங்கள் வண்டி ஸ்டார்ட் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா ரைஸ் ஆகும். ரைஸ் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து ஐடில் ஆகிட்டு அதுக்கப்புறம் நார்மல் ஆகும். ஸோ இது வந்து வண்டி வார்ம் அப் ஆகிறதுக்கு. வண்டி வார்ம் அப் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ரன் பண்ணிங்கன்னா தான் வண்டி மிஸ் ஆகிறது, அதாவது மிஸ் ஃபயர் ஆகிறது, இல்லைன்னா வந்து ஒரு மாதிரி இடிச்சு போகிறது, அதாவது அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் பண்ணுறோம். கோல்டு என்ஜின் வார்ம் அப் ஆகிடுச்சுன்னா வண்டி ஆப்டிமம் ரன்னிங் டெம்பரேச்சரில் இருக்கும், ஸ்மூத்தாக ரன் ஆகும். ஸோ அந்த மாதிரி பார்ட்ஸுக்கு டேமேஜ் இருக்காது. இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. ஸோ உங்களுக்கும் எல்லாருக்கும் நான் சொல்லிக்கிறது ஒரு சின்ன டிப் என்னென்னா, இது வண்டியை காலையில் வார்ம் அப் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணும்போது ஸ்டார்ட் பண்ணி ரைஸ் பண்ணாதீங்க. போட்டு ரைஸ் பண்ணிவிட்டு அது வார்ம் அப் ஆகிடுச்சு அப்படின்ட்டு வண்டி எடுத்துகிட்டு போயிடாதீங்க. நீங்கள் ஸ்டார்ட் பண்ண உடனே பயங்கரமாக ரைஸ் பண்ணிங்கன்னா
உங்கள் ஹெட்லெலாம் ஆயில் இருக்காது. ஸோ அப்போ வந்து மோஸ்ட்லி வந்து என்ஜின் வந்து ஹெட்லலாம் பயங்கரமாக டேமேஜ் ஆகும். ஸோ இது லாங் டைமில் யூஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்க, இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா சீக்கிரம் உங்கள் என்ஜின் வேர் அவுட் ஆகிடும். ஸோ இது நீங்களாம் பார்த்துக்கலாம். ஸோ இதெல்லாம் டேக் கேர் பண்ணும்போது உங்களோட வண்டியோட என்ஜின் லைஃப் இன்னும் கொஞ்சம் நாள் வரும். ஸோ அதுக்காக தான் இந்த டிப்ஸ் சொல்கிறேன். ஸோ இப்போ நம்ம 2.5 கிலோமீட்டர்ஸ் வந்திருக்கோம் சாலிடாக. டீசெண்டான கிலோமீட்டர்ஸ்லாம் வந்துட்டுருக்கேன். இந்த மாதிரி ஏன் டெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து டேரெக்டாக என்ஜினை டெம்பரேச்சர் செக் பண்ணிடலாமே அப்படின்னா ஏன் இந்த இல்லை, அதில் ஒரு விஷயம் இருக்குது. நம்ம ஒரு வண்டியை வந்து லாங் டிஸ்டன்ஸ்க்கு எடுத்துகிட்டு போகிறோம், இல்லை ப்ராக்டிக்கலாக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பண்ணலாம். ஒரு 15 மினிட்ஸ் பிரேக் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த 15 மினிட்ஸ் பிரேக்கில் வந்து அந்த ஆயில் எவ்வளோ நேரம் கூல் டவுன் ஆகும்னு நினைக்கிறீங்க, எவ்வளோ கூல் டவுன் ஆகும்னு நினைக்கிறீங்க. ஸோ அதுதான் அதோட ப்ரொப்போர்ஷனேட்டுக்கான ஒரு டெஸ்ட் தான் இது. ஸோ அப்ராக்சிமேட்டாக வந்து நம்ம இப்போ செக் பண்ணும் போது இருந்த ரேடியேட்டரில் இருந்த டெம்பரேச்சரும் இப்போ வண்டி ஓடிட்டு வந்து நிறுத்ததுக்கப்புறம் இந்த டெஸ்ட் கிலோமீட்டர்ஸ் ஓடி முடிஞ்சு வந்து நின்றதுக்கப்புறம் வர டிஸ்டன்ஸ் அந்த டெம்பரேச்சர்லேருந்து கூல் டவுன் ஆகிறதுக்கான டைமிங் இப்போ வந்து நார்மல் ஆயிலில் இருக்க டைமிங். நான் மில்லர்ஸ் ஆயில் மாற்றினதுக்கப்புறம் இதே மாதிரி டெஸ்ட் பண்ணுவோம். டெஸ்ட் பண்ணிவிட்டு கூல் டவுன் ஆகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னு நம்ம செக் பண்ணுவோம். செக் பண்ணிவிட்டு நமக்கு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த டெஸ்ட் உங்களுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு லாங் டிஸ்டன்ஸ் போகிறத வந்து சின்னதாக சிமுலேட் பண்ணோம். நீங்கள் வந்து ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் டெஸ்ட்டாக இருந்தாலும் இந்த 5 கிலோமீட்டர்ஸ் டு 5 கிலோமீட்டர்ஸில் இந்த ஆயில் வந்து எவ்வளோ ஷார்ட்டஸ்ட் டைமில் கூல் டவுன் ஆகுது அப்படிங்கிறது தான். ஸோ நீங்கள் ஒரு லாங் டிஸ்டன்ஸில் இருக்கும்போது எந்த ஆயில் ஷார்ட்டஸ்ட் டைமில் கூல் டவுன் ஆகுதோ, உங்கள் வண்டிக்கு கம்மி டைமில் நீங்கள் பிரேக் கொடுத்தீங்கன்னா கூட அது லாங்கர் டிஸ்டன்ஸ் இன்னும் கண்டினியூஸாக நல்லா கம்ஃபர்டபுளாக பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான விஷயத்தை டிஃப்ரென்ஸை இந்த டெஸ்ட் காட்டிடும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி டெஸ்ட் பண்ணுறேன் நான். ஸோ இது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ஒரு ஸ்ட்ரெச் இருக்குது, ஸ்ட்ரெச்சும் பண்ணி பார்த்துருவோம். அந்த ஸ்ட்ரெச்சில் வந்து 107 பண்ணுச்சு. போதும், இந்த டெஸ்ட் பண்ணுறதுக்கு இருக்கிற டைமிங் போதும். இதே பேட்டர்னில் நம்ம மில்லர்ஸ் ஆயில் ஊற்றிட்டு டெஸ்ட் பண்ணுவோம், எவ்வளோ நேரத்தில் கூல் டவுன் ஆகுதுன்னு பார்ப்போம். ஸோ நம்ம இப்போ அப்ராக்சிமேட்லி 5.4 கிலோமீட்டர்ஸ் ஓட்டியிருக்கோம். இதெல்லாம் யூஸ் பண்ணலைங்க, நல்லாவே தான் வண்டி யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா இந்த டெஸ்ட்டில் எல்லாருக்கும் தெரியணும் என்ன நடக்குதுன்னு. ஏன்னா நிறைய ஹீட்டிங் இஷ்யூஸ் இருக்குது. அந்த ஹீட்டிங் இஷ்யூஸ் எப்படி சார்ட் அவுட் பண்ணலாம், அது எப்படி ப்ராக்டிக்கலாக ஒர்க் ஆகும் அப்படிங்கிறத செக் பண்ணியே ஆகணும். அதுக்கு தான் இந்த சிமுலேஷன். 5.7 கிலோமீட்டர்ஸ் ஓடி இருக்கு. ஸோ டைமிங் வந்து 4:25. ஸோ 12 மினிட்ஸ் ஓடி இருக்குங்க. அடுத்த டெஸ்ட்டு அந்த ஆயில் ஊற்றிட்டு பார்ப்போம். 4:56 ஆச்சு. ஸோ 4:56க்கு நான் இப்போ ஆயில் ட்ரெயின் பண்ணி ஃப்ரெஷ் ஆயில் ஊற்ற போகிறேன். ஸோ அதுதான் இப்போ நம்ம பண்ண போகிறோம். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இங்கே இதோட ஆயில் ட்ரெயின் நட் இருக்குது இந்த இடத்துல. ஸோ அந்த ஆயில் ட்ரெயின் நட்டை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி இப்போ ஆயிலை ட்ரெயின் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு தேவையான டூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 12 mm சாக்கெட்டும் 12 mm சாக்கெட், ராச்செட், அந்த பேஷ் பிளேட் இருக்கனால எக்ஸ்டெண்டர் பிட். ஸோ இது இருந்துச்சுன்னா அந்த உள்ளே ரீச் பண்ணுறதுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். ஸோ இது முக்கியமாக தேவை. அப்புறம் உங்களோட ஆயில் ட்ரெயின் பேன். இப்போ வந்து ஆயில் ட்ரெயின் பண்ணிடுவோம். ஸோ இந்த பேஷ் பிளேட்டில் இந்த ஹோல் இருக்குது பார்த்தீங்கன்னா, ஹோல்குள்ளே சாக்கெட்டை. ஸோ நட்டை என்றைக்குமே ஸ்லிப் பண்ணாமல் கழட்டணும். அதுவும் இந்த மாதிரி நட்டை வந்து ஸ்லிப் பண்ணிட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மேக்னெட்டிக் ட்ரெயின் நட் கொடுத்துருக்காங்க. இந்த ட்ரெயின் நட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பிசுறு இருக்குது. ஸோ அதை நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறமா மாட்டணும். ஸோ இது பிராண்ட் நியூ இன்ஜின்லாம் இது வரும். இதெல்லாம் ஆக்சுவலாக சர்வீஸில் செக் பண்ணணும். அவங்க செக் பண்ணியிருக்காங்களா இல்லையாங்கிறது இதுலேருந்து தெரியும். பட் நம்ம வேலையை நம்ம செய்வோம்.
ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ க்ளீன் பண்ணிவிட்டேன். ஸோ க்ளீனாக இருக்கும்போது இது இப்படி தான் இருக்கும். ஸோ இந்த மேக்னெட்டிக் டிப் தான் உங்களுக்கு வந்து உங்களோட ப்ரோக்கன் என்ஜின் பிரேக்கிங் ஆகும்போது வர பார்ட்டிகல்ஸ் எல்லாத்தையுமே வந்து கிளியராக உங்களுக்கு ஃபில்டர் பண்ணி தரும். இது இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா ஆயிலெலாம் ட்ரைன் பண்ணியாச்சு. ஸோ திரும்பி இப்போ ட்ரைன் நட் போட்டுடலாம். ட்ரைன் நட் போட்டுட்டு ஃப்ரெஷ்ஷாக ஆயில் ஊற்ற வேண்டியது தான். சரி மக்களே, இப்போ ரொம்ப நேரமாக நின்று இருக்குது வண்டி. நம்ம இப்போ ஆயில் ட்ரெயின் பண்ணிட்டோம். ஆயில் ட்ரெயின் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு தடவை டெம்பரேச்சர் செக் பண்ணிக்கலாம். ஸோ ஆப்டிமம் டெம்பரேச்சர் வந்துருச்சானே. சூப்பர். ஸோ நமக்கு 39.6 டிகிரிஸ் வந்திருக்கு. ஸோ நம்ம நெக்ஸ்ட் ஆயிலை ஃபில் பண்ணிவிட்டு அடுத்த ஆயில் செக் பண்ண வேண்டியது தான். இதுக்கு எடுத்த டைம் ஸோ 5:10 5:10னா அதை நம்ம கால்குலேட் பண்ணலாம்.